நண்பர்களுக்கு வணக்கம். நான் ரமேஷ் பாபு. ஊரடங்கு நேரத்தில் கொரோனா காலத்தில் அந்த கொரோனாவிலேருந்து மக்களை எப்படி பாதுகாக்கலாம் நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்கு. மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் குறித்து விமர்சனம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா திடீர்னு நடிகை ஜோதிகாவோட பேச்சு குறித்து நிறைய விவாதங்கள் போயிட்டே இருக்கு. இப்போ உலகத்தில் ஆகப்பெரிய பிரச்சனை அவங்க பேசியது தான். அவங்க பேசியதால் இந்து கோயில்கள்லாம் இடிஞ்சு விழுந்துன்ற மாதிரிலாம் பயங்கரமாக பில்டப் கொடுக்கப்படுது. குறிப்பாக முல்லை மாரிதாஸ் போன்ற ஆட்கள் எல்லாம் அவங்க பேசாதையே பேசந்தா பதிவு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நடிகை ஜோதிகா அவர்கள் 2 தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசியிருக்காங்க. 2 தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அவர் பேசுகின்ற வீடியோ எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும். மிக தெளிவாக அவங்க ஆலயங்களுக்கு செலவு செய்வதை போல நீங்கள் மருத்துவமனைக்கும் கல்விக்கும் செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு வீடியோவில் நீங்கள் கோயில்களுக்கு நிறைய பணங்களை உண்டியலை போடுறீங்க, டொனேஷனாக கொடுக்குறீங்க, நீங்கள் ஏன் மருத்துவமனைகளுக்கும் கல்வி நிலையங்களுக்கும் செலவு பண்ணக்கூடாதுன்ற அர்த்தத்தில் வார்த்தைகளில் அவர் பேசியிருக்காங்க. இது பேசி அநேகமாக 2-3 மாதம் ஆகுது. இந்த வீடியோ இந்த தொலைக்காட்சியில் எல்லாம் சில மாதங்கள் ஆகிறது. ஆனால் இப்போ ஏன் திடீர்னு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக ஆகுது, ஏன் இவ்வளோ வைரல் ஆகுது என்பது அடிப்படையான கேள்வி. இது ஏதோ திடீர்னு எதிர்பார்க்காம நடந்ததெல்லாம் கிடையாது. நாங்கள் திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்திய நாட்டில் பாசிச சக்தியான பிஜேபி, அதனுடைய தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் மக்கள் பிரச்சனை மிக முக்கியமாக முன்னுக்கு வருகின்ற பொழுது அந்த மக்கள் பிரச்சனை தங்களை தாக்கும் என்று தெரிந்தால், தங்கள் ஆட்சியை கேள்வி கேட்கும் என்று தெரிந்தால் அதை ரொம்ப நுட்பமாக திடமாக டைவர்ட் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே பல பதிவுகள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ ஏன் இந்த டைவர்ஷன், ஏன் திடீர்னு ஜோதிகாவை கண்டித்து சங்கிகள் இந்த அளவுக்கு ஊழலிட்டு இருக்காங்க? ஆலயங்களை பாதுகாக்கிற திடீர்ன்ற அந்த உணர்வு உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு? ஏன்னா நீங்கள் இந்த கொரோனா காலத்தில் நீங்கள் துவக்கத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரோனாவுக்கு மத்திய அரசாங்கம் செய்திருக்கிற மிகப்பெரிய கொடை என்ன அப்படின்னா, கைத்தட்ட சொன்னது, விளக்கேற்ற சொன்னது, அல்லது விளக்கு பிடிக்க சொன்னது. இதை தவிர மன் கி பாத்தில் நம்முடைய பிரதமர் பெருசா எதையும் பேசல. நிர்மலா சீதாராமன் அறிவித்த 1,72,000 கோடி பணம் எவ்வளவு ஹம்பக்குன்னு ஊடகங்கள் மிக தெளிவாக விளக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் டெஸ்ட் கிட் வந்துருச்சுன்னு ரொம்ப நாள் ஓட்டிட்டு வந்த பின்பு திருப்பி அனுப்புறது எப்பன்னு சொல்லி விவாதமா மாறிக்கிட்டே இருக்கு. ஊரடங்கால் மக்கள் சொல்லன்னா துயரத்துக்கு ஆளாயிருக்காங்க. நடந்தே செத்து போன மக்கள் எத்தனை பேர்? கிட்டத்தட்ட 1 மாசம் கடந்த சூழலில் பட்டினியால் பல மக்கள் வாடுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்ப இது குறித்து நாங்க நாம் விவாதிக்கிறப்ப இந்த தொற்று எப்போ போவோம், நாம் ஊரடங்கால் நம்மை வீட்டுக்குள்ள வைக்கிறப்ப அரசாங்கம் இன்னும் முயற்சி எடுக்கணும் அப்படின்ற விஷயங்களை விவாதிக்கிறப்ப அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்பதை சகிக்க முடியாத இந்த சங்கி கூட்டம் ரொம்ப நுட்பமாக ஆரம்பத்திலேருந்தே இந்த பிரச்சனை திசை திருப்பிக்கிட்டே இருக்காங்க. நீங்க கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி பாருங்க, உங்க சிந்தனையை திருப்பி பாருங்க. முதல்ல இந்த வைரஸே சீனாவோட வைரஸ்ன்னு சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. சீனா நாடு திட்டமிட்டு அதை பரப்பிக்கிட்டு இருக்கு, இது ஒரு உயிரியல் ஆயுதம்னு சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. அதை எதிர்த்து மிக கடுமையான பிரச்சனை உருவாகி உலக சுகாதார நிறுவனமே இது மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட வைரஸ் அல்ல, இது சார்ஸோட அடுத்த வெர்ஷன் சொல்லி அவங்க உலகம் ஃபுல்லா பரப்பின உடனே ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய இன்றைய உலக வழிகாட்டியான டொனால்டு ட்ரம்ப் அவர் முதல்ல யூனான் வைரஸ் சொன்னாரு. அப்புறம் அவர் திருத்திக்கிட்டு இல்ல இது கொரோனா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு பேசுற சூழல்ல சீன வைரஸ் எடுபடல அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடுத்தவங்க யாரை டார்கெட் வச்சாங்க? அப்ப கிடைச்சதான் தப்லீக் மாநாடு. உடனே இது இஸ்லாமியருடைய ஜிகாத்னு ஆரம்பிச்சு இந்து அமைப்புகள் சங்கிகள் பேச ஆரம்பிக்க, மதவெறி அமைப்புகள் பேச ஆரம்பிக்க, ரொம்ப நாள் பாத்தீங்கன்னா தமிழ் டிவி கூட என்னாச்சு, சிங்கிள் சோர்ஸ் நம்முடைய பல விஞ்ஞானிகள் பேச ஆரம்பிச்சு இது ஏதோ ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்கள் தான் திட்டமிட்டு பரப்புவதாக கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்துச்சு. இதோட உச்சம் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் மீது அந்த சங்கிகள் கக்கிய விஷத்தின் அளவு அதிகமாகி அந்த விஷம் அவங்க உடம்புலே ஏறி வளைகுடா நாடுகளில் பணியாற்றக்கூடிய சங்கிகள் ஒரு லெவலுக்கு மேல பதிவு போட இஸ்லாமியர்களை கொச்சையா பேசின உடனே அரபு நாடுகள் முடிச்சுக்கிட்டு இதெல்லாம் பார்த்துட்டேப்பா, இதெல்லாம் இங்க பண்ணாதீங்க, நீங்க இங்கிருந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்களை ஏன் குறை சொல்றீங்க, இஸ்லாமியர்களுக்கு நோய்க்கு என்ன சம்மந்தம்னு கேட்டு கொஞ்சம் பேரை செல்லமா கண்டிச்ச உடனே தளபதி மோடி உடனே என்ன பண்ணிட்டாருன்னா இந்த வைரஸுக்கு மதம் இல்லைன்னு சொல்லிட்டார். நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்,
பிஜேபியுடைய தலைவர்கள் ஓப்பனா பேசலாம். ஆனா சங்கிகள் தமிழக ஊடகங்கள்ல இந்தியா முழுவதும் இது ஏதோ இஸ்லாமிய ஜிகாத் என்ற பேர்ல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. நாங்க கேட்டோம், சீனா வைரஸ்னு அரசாங்கம் சொல்லுதா? இது இஸ்லாமிய ஜிகாத்னு அரசாங்கம் சொல்லுதா? சொல்லாதப்ப இரண்டாம் கட்ட கூலிக்கு மாரடிக்கிற பிஜேபி இணைய சங்கிகள் இப்படி சொல்வதை ஏற்றுக்கூடாது நாங்கள் பிரச்சாரம் சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ இந்த வெளிநாட்டில் தாக்குதல் வந்த உடனே, வளைகுடா நாட்டில் தாக்குதல் வந்த உடனே வாளை சுருட்டி கொண்ட சங்கிகள் என்னடா அடுத்து டைவர்ட் பண்ணதுன்னு பார்த்தாங்க. நீங்க அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய கேள்வி வந்துகிட்டே இருக்கு. அவங்களால அந்த கேள்விகளை சமாளிக்க முடியல. நம்ம தொடர்ந்து கேட்கிறோம், இந்த கொரோனா வைரஸ் வந்த உடனே ஊரடங்கு சொன்ன மத்திய அரசாங்கம் ஊரடங்கிற்கான நாளை கொடுத்துச்சா? இடைவெளி கொடுத்தார்களா? 22 ஒரு நாள் ஊரடங்கு, ஒரு நாள் கேப்ல 24 திருப்பி ஊரடங்குன்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு மாசம் துவங்கிச்சு. இதுக்கான தயாரிப்பு வேணாமா? சாலை ஓரத்தில் நடக்கிற மக்களுக்கான உணவுக்கு என்ன ஏற்பாடு? வீட்டில் முடங்கி கிடக்கிற கிராமப்புற தொழிலாளிகளுக்கு, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு, ரிக்ஷா ஓட்டுநர்களுக்கு, நாவிதர்களுக்கு, எளிய மனிதர்களுக்கு, விளிம்புநிலை மக்களுக்கு உணவுக்கு என்ன ஏற்பாடு அப்படின்னு கேட்ட உடனே ஒவ்வொரு முறையும் மன் கி பாத்ல திருப்பி திருப்பி மோடி என்ன சொல்றாருன்னா, நீங்க விளக்கு பிடிச்சா சரியானு சொல்லிக்கிட்டே இருக்காரு. போதுமா என்கின்ற கேள்வி அதிகமாயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் PM கேர்ஸ் என்ற பெயர்ல ஏற்கனவே இருக்கிற மத்திய அரசனுடைய பிரதமர் நிவாரண நிதியை விடுத்து ஒரு NGO-வை, ஒரு அறக்கட்டளையை மோடி ஆரம்பிச்சாருன்னு கேள்வி வந்த உடனே, இந்தியா முழுந்து இழந்த உடனே இதை டைவர்ட் பண்றதுக்கான ஏற்பாடாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப கேள்விகள் மத்திய அரசாங்கத்தை நோக்கி நேரடியாக, மாநில அரசு நோக்கி நேரடியாக வர்றப்ப அந்த கேள்வியிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா மக்களுக்கு செய்யக்கூடிய பணிகளை பட்டியலிடுவதற்கு பதிலாக அதை சொல்றதுக்கு பதிலாக அவங்க எந்த இடத்துக்கு போயிட்டாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக மக்களுடைய அந்த சிந்தனையை திசை திருப்பக்கூடிய வேலையை நோக்கி போயிட்டு இருக்காங்க என்பதுதான் மிகப்பெரிய அபாயமா நான் பாக்குறேன். இப்ப ஜோதிகாவுடைய விஷயம், அவங்க பேசின பேச்சு எடுத்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா தொலைக்காட்சியில விவாதம், ஊடகங்கள் விவாதம், பேஸ்புக்ல, ட்விட்டர்ல, வாட்ஸ்அப்ல, இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விவாதமா மாற்றத்துக்கு அடிப்படை நோக்கம் என்ன? இப்ப அதுதான் பிரச்சனையா? சரி, ஜோதிகா ஆலயங்களுக்கு செய்வது போல பள்ளிகளுக்கு செலவு பண்ணு சொல்ல என்ன தப்பு இருக்கு? மருத்துவமனைக்கு செலவு பண்ண என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சுங்க, அரசு மருத்துவமனைகள் மட்டும்தான் மக்களை பாதுகாக்கும். தனியார் மருத்துவம் பூட்டிட்டு ஓடிட்டான். இல்லைன்னா 4500 ரூபாய் கொடுறான்றான் டெஸ்ட் பண்றதுக்கு. இன்னைக்கு இந்த நோய் தொற்று இருந்து மக்களை, இன்னைக்கு இல்லை என்னைக்குமே காலகாலமாக உலகத்தில் இதுவரை வந்திருக்கிற எல்லா நோய் தொற்றுலையும், எல்லா நோய் நொடியிலையும் மக்களை பாதுகாக்கக்கூடியது அரசாங்க மருத்துவமனை தான். அப்படி மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசாங்க மருத்துவமனைக்கு கோயிலை போல மதிப்பு கொடுறதுல என்ன தப்பு இருக்கு? ரெண்டாவது பாத்தீங்கன்னா கல்வி நிலையங்கள். இன்னைக்கு கல்வி நிலையங்கள் தான் ஒரு நாட்டுடைய எதிர்காலம் என்று சொன்னா, அமர்த்தியா சென் என்ன சொல்லிருக்காரு, நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி? ஒரு நாடு கல்விக்கு பண்ற செலவு என்பது அந்த நாட்டுடைய பட்ஜெட்டோட மூலதனம் சொல்லியிருக்காரு. அப்ப எதிர்கால இந்தியாவை உருவாக்கக்கூடிய கல்வி நிலையங்கள் ஒழுங்கா இருக்கணும், அதற்கு செலவு பண்ணுன்னு சொல்ற என்ன தப்பு இருக்கு? நான் கூட பல சங்கிகளுடைய பதிவுகளை பார்க்கிறேன். ஜோதிகாவை ரொம்ப அசிங்கமா, ஆபாசமா படம் போட்டு திட்டக்கூடிய சங்கிகளை பார்த்திருக்கேன். ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜோதிகாவோ ஒரு குடும்பமோ இன்னைக்கு வரும் தமிழ்நாட்டில் கல்விக்காக மிக காத்திரமான பங்களிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அகரம் பவுண்டேஷன்ல 1000 மாணவர்களை படிக்க வச்சிருக்காங்க. கல்வி என்கின்ற ஒரு துறை எடுத்ததற்காகவே நீங்க ஜோதிகா குடும்பத்தை பாதுகாக்கணும், பாராட்டணும். ஆனால் இன்னைக்கு அவர்கள் பேசிய ஒரு வார்த்தையை வைத்து, சரியான வார்த்தை, இன்னும் சொல்ல போனா சரியான வார்த்தையை வைத்து எதை பேச வேண்டுமோ தேர்ந்தெடுத்து அதை பேசியிருக்கிறார் ஜோதிகா. அதை வைத்து இன்னைக்கு இவங்க அரசியல் பண்ணக்கூடிய அடிப்படையான நோக்கம் என்பது, நான் ஏற்கனவே சொன்னது போல, தொடர்ந்து கொரோனாவில் அரசாங்கங்களுடைய தோல்விகளை திசை திருப்ப வேண்டும் என்று சொன்னால், அது சீனா வைரஸா வரலாம், அல்லது தப்லீக் வைரஸா வரலாம், இல்ல ஜோதிகா பேர் சொல்லி திசை திருப்பலாம், இல்ல இந்த மொல்லமாரிதாஸ் போன்ற பல ஆட்கள் இணையதளத்துல தொடர்ந்து பொய்யா சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த பொய்களை நிரப்பி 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 மக்களை திசை திருப்ப பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனவே தமிழ்நாட்டு மக்கள் இதுல ரொம்ப தெளிவா தான் இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு சங்கிகள் யார், சங்கிகள் வைத்து பிழைக்கக்கூடிய இந்துக்கள் யாருன்னு தெளிவா தெரியும். இந்துக்கள் எல்லோரும் சங்கிகள் அல்ல. அதற்கு நல்ல உதாரணம் என்ன? உடுப்பியை சேர்ந்த ஒரு மகத்தான மனிதர், உடுப்பியை சேர்ந்தவர், தன்னுடைய சொத்தில் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 4 கிரவுண்ட் நிலத்தை இந்த காலத்தில் தான் அகரம் பவுண்டேஷனுக்கு சென்னையில இலவசமா கொடுத்திருக்காரு. அவர் கடவுளை நம்பக்கூடிய, கடவுளை வணங்கக்கூடிய உடுப்பியை சேர்ந்த ஒரு மகத்தான மனிதர், ஒரு இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மனிதர். அவர் பாத்தீங்கன்னா நீதிபதி சந்திர மூலியமாக கிட்டத்தட்ட 4 கிரவுண்ட் நிலத்தை சென்னையில கொடுத்திருக்காரு. சோ இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. கோயில்னா என்ன, மதம்னா என்ன, கல்வி நிலையம்னா என்ன,
மருத்துவமனை ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்களுக்கு இந்த குழப்பம்லாம் கிடையாது. அவர்களுக்கு வந்து மருத்துவமனையும் கல்வி நிலையமும் கோயில போலதான். அதனாலதான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்லி நம்ம இலக்கியத்தை சொல்றோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அதுக்கப்புறம் தான் ஆலயம் தொழுவது சாலவும் என்று சொன்னான். எனவே குடும்பத்தை குருவை தெய்வமாக பார்க்கிற ஒரு வரலாற்று பின்னணி நமக்கு உண்டு. நீங்க அதை கூட நீங்க அதையும் வந்து நீங்க அதிகமா பாத்தீங்கன்னா நம்முடைய இந்து மத நெறியில தான் இவன் சொல்லக்கூடிய இதே இந்து மதத்தில் தான் வேதம் என்று சொல்லுடைய புத்தகத்தில் தான் கல்விக்கு வந்து கடவுளுக்கு முன்னாடி இடம் கொடுத்திருக்காங்க என்று நான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. எனவே மிக திட்டமிட்டு திருமதி ஜோதிகா அவர்களுடைய கருத்தை மிக மோசமாக சித்தரிக்கிற அந்த செயல்களை சங்கிகள் அவர்கள் கூட்டம் நிறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த காலத்தில் வாதிக்க வேண்டியது என்ன என்கின்ற ஒரு விவாதம் மேலும் கேட்கிறப்ப அதை தான் விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து கோயில் என்கின்ற சென்சிட்டிவான விஷயத்தை கையை வச்சு அதில் வந்து டைவெர்ட் பண்ணா டைவெர்ட் ஆகும்னு நினைக்கிறாங்க. அது டைவெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனவே தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நாம் ஜோதிகாவின் கருத்திற்கு ஆதரவு தெரிவிப்போம். முடிக்கக்குள்ள சொல்ல விரும்புறேன், மக்கள் செல்வர் விஜய் சேதுபதி நேற்று ஒரே கமாண்ட்ல அந்த ஆதரவு அருமையா தெரிவிச்சிருக்காரு, சிறப்புன்னு போட்டிருக்காரு. எனவே ஜோதிகா அவருடைய கருத்து சிறப்பு. அவர்களுக்கு பக்கம் நிற்போம். நன்றி, வணக்கம்.